Hello friends, வணக்கம். Welcome to Anita's Healthy Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு டேஸ்டியான ரைஸ் வெரைட்டி ஜீரா ரைஸ். இந்த ஜீரா ரைஸ்க்கு காம்பினேஷனா நம்ம ஒரு ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரெண்டுமே ரொம்ப நல்ல காம்பினேஷன். ஃபர்ஸ்ட் நம்ம ஜீரா ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சிக்கன் கிரேவி செய்யலாம். ஜீரா ரைஸ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ரைஸை குக் பண்ணிக்கலாம். அதுக்காக பாத்திரத்துல ஒரு 1/4 பங்கு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரிசி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் ஸ்பைசஸ் எல்லாம் சேர்க்க போறோம். ஒரு பிரிஞ்சி இலை, 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, அப்புறமா 3 ஏலக்காய். இதோட ரைஸுக்கு தேவையான உப்பையும் இதோடய சேர்த்துடலாம். கூடவே 1 ஸ்பூன் நெய்யையும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இது 2 தடவை நல்லா கழுகிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சது. 2 கப் அரிசி தான் நம்ம இன்னைக்கு சேர்க்கிறோம். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல 1 டீஸ்பூன் லைம் ஜூஸை சேர்த்து கொடுக்கலாம். இது எதுக்காகன்னா அரிசி ஒன்னோட ஒன்று ஒட்டாம நல்லா உதிர வரக்காக. அரிசி 90% குக் ஆனா போதும். நம்ம இதை தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் நம்ம ஒரு நான்ஸ்டிக் கடாயை சூடு பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் அதுல 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் இதுல ஒரு சின்ன பீஸ் பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 1/4 டீஸ்பூன் மிளகு, இதோட 2 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கணும். பட்டை கிராம்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா 2 அல்லது 3 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு 1 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச ரைஸை இதோட சேர்த்துக்கலாம். ரைஸ் சேர்க்கும் போது தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருங்க. ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமா இதுல மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இந்த டைம்ல நம்ம வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் நெய்யை கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ சாதம் இன்னும் நல்லா வாசனையா இருக்கும். இப்போ அருமையான ஜீரா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததான் நம்ம சிக்கன் செய்யலாம். சிக்கன் கிரேவி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் சிக்கன்ல நம்ம மசாலாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்க போறோம். சிக்கன் 3/4 கிலோ எடுத்திருக்கேன். 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல 3/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், 3/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா. மசாலா பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் தயிரை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சமா புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை, இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கடைசியா இதுல 1/2 டீஸ்பூன் லைம் ஜூஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1 மணி நேரம் இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சிக்கன்ல மசாலாலாம் நல்லா பிடிச்சு வந்துருச்சு. அடுத்ததான் நம்ம இதை குக் பண்ணலாம். அடுத்ததான் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில 2 டேபிள் ஸ்பூன் பட்டரை சேர்த்துக்கலாம். பட்டருக்கு பதிலாக நீங்க நார்மலா யூஸ் பண்ற குக்கிங் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் நல்லா இருக்கும். பட்டர் ஓரளவுக்கு நல்லா சூடாகி வரும்போது ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகத்தை இதோட சேர்த்துக்கலாம். இதுல 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகாய் வதங்கிட்டு இருக்கும் போதே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா அடுத்ததான் நம்ம ஒரு 10லேருந்து 12 கேஷ்யூ நட்டை நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமா தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பை சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வை நம்ம மிதமான சூட்லயே வச்சு நம்ம சிக்கனை குக் பண்ணி எடுக்க போறோம். மிதமான சூட்ல வச்சுட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்தோம்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இப்போ சிக்கன் நல்லா குக் ஆகி கிரேவி நல்லா திக்கா வந்திருக்கு. சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்டியான சிக்கன் கிரேவி அதோட ஜீரா ரைஸ் ரெண்டுமே நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு உங்க ஃபீட்பேக் அனுப்புங்க.